இது வந்து ஆக்சுவலாக இது ஒரு டேஞ்சரான ஏரியா. இந்த ஏரியாவுக்குள்ளே யாரும் நைட்டில் இந்த நடமாட்டம்லாம் கிடையாது, ஆள் நடமாட்டம் கிடையாது. அந்தளவுக்கு பீப்புள் will not come here. மரத்தில் ஏதாவது உட்காந்துருக்கா? அம்மான விஷயம் நடக்கலன்னு சொல்லிட்டு இருந்தால் நடந்துருச்சு. ஹாய் கைஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஸோ இன்றைக்கி வந்து நான் என்ன பண்ண போகிறேன்னா, ஃபஸ்ட்டு என்னோடய சரௌண்டிங்ஸ்லாம் பார்த்துக்கிறேன். இது எனக்கு வந்து ஆக்சுவலாக இது ஒரு புது இடம். ஸோ நான் கொஞ்சம் சைலண்ட்டாக தான் பேசணும். ஸோ எந்த இடத்துக்கு போகிறேன்னு தெரியல. ஒரு பெரிய மரம் இருக்குது. அந்த மரத்துக்கிட்ட தான் வந்து ஹாண்டடான பிளேஸ் இருக்குதுன்னு சொன்னாங்க. ஸோ ஐ வாண்ட் டு செக் தட். ஸோ அதுக்காக தான் இந்த இடத்துக்கு வந்திருக்கேன். ஸோ இன்றைக்கி மூடு கொஞ்சம் டல்லாக இருக்குது, இருந்தாலும் பரவாயில்ல, இந்த வீடியோ நம்ம எடுத்தே ஆகணும் அப்படிங்கிற ஒரு முடிவோடு வந்திருக்கேன். லெட்ஸ் see என்ன நம்மளுக்கு அதிர்ச்சி காத்திருக்கு, ஆச்சரியங்கள் காத்திருக்கு அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கலாம். ஸோ லெட்ஸ் கெட் இன் டு தி வீடியோ. என்ஜாய். ஆக்சுவலி இது என்ன மரம்னு தெரில. இங்கே லெஃப்டில் ஏதோ ஒரு சவுண்டு வருது எனக்கு. செம்மையாக இருக்குல்ல? அண்டு உண்மையாக சொல்கிறேன், இந்த இடம் வந்து எனக்கு ரொம்ப புதுசு. அண்ட் ஐ டோன்ட் நோ வாட் இஸ் ahead ஆஃப் மீ. ஆக்சுவலாக இங்கே தண்ணி இருக்குது, தெரியுதா? ஸோ இந்த ப்ரிடேட்டர் படத்துலலாம் வரும்ல, ஒரு மரம் செடிலாம், அந்த மாதிரி இருக்குது இந்த இடம். மேலேருந்து ஏதாவது வந்து தூக்கிட்டு போனாலும் ஒன்றும் தெரியாது யாருக்கும். சத்தம் வருது. மீன்லாம் பக்கத்தில் ஒரு சின்ன குளம் மாதிரி இருக்குது. சவுண்டு வருது அங்கேருந்து. இந்த மீன்லாம் இதுக்கு ஜம்ப் பண்ணி குதிக்குது. தெரியுதா? அங்கே கீழே போய் காட்டுறேன். ஆனால் இங்கே ஆக்சுவலாக பாம்பு எதுவும் இருந்தால் பயமாக இருக்குது எனக்கு. தெரியுதா? பக்கா வரல. அங்கே பாருங்க, பாருங்க ஓடுது. செம்ம அட்மாஸ்பியர் இது. த்ரில்லிங் அட்மாஸ்பியர்பாங்களா தான் இது. ஸோ இங்கே ஒரு ஆள் கூட கிடையாது, நான் மட்டும்தான் இருக்கேன். அந்த தூரத்தில் நல்ல கும் இருட்டாக இருக்குது. பட் ஆனால் அங்கே போகலாமா? ஓகே, இந்த கேமரா தான் என்னை பொறுத்த வரைக்கும் என்னோடய கம்பெனியன் இப்போதைக்கு. ஸோ இந்த கேமரா இருக்கிற காரணத்தால் மட்டுமே நான் போகிறேன் அந்த இடத்துக்கு. ஐ டோன்ட் நோ வாட் இஸ் அந்த லெஃப்ட் சைடில் என்ன இருக்கும். ஏதாவது மாட்டுமா? இங்கே ஏதோ தெரியுது, ஒரு கட்டை மாதிரி. ஓகே, அது வரைக்கும் போகலாம். இங்கே பாருங்கள், என்னை சுற்றி ஒரு எவ்வளோ பெரிய ஃபீல்டு இருக்குன்னு தெரியுதா? இப்போ நல்லா தெரியுது.
ஒரு குளம் இருக்குங்க. அது என்னது ஆக்சுவலாக ஒரு கட்டை இருக்குது. பின்னாடி பார்த்துக்கும் யாராவது வந்துட போகிறாங்க. பாருங்க பா, இங்கே ஒரு படிக்கட்டு இருக்குது. இது கீழே போகலாமா? ஓகே, அது இங்கே இதே மாதிரி தான் ஸ்ட்ரைட்டாக போகுது. நம்ம இந்த நைட்டில் இந்த மாதிரி யாருமே இந்த சைடு வந்திருக்க மாட்டாங்கன்னுங்கிறது என்னோடய நம்பிக்கை. வரவும் கூடாது, ஏன்னா இட்ஸ் நாட். இப்போ பார்க்குறீங்களா, இது இந்த இடம் எவ்வளோ டேஞ்சரஸுங்கிறத அவங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ ஏதாவது தெரியுது அவங்களுக்கு இந்த இடத்துல? யாராவது வந்தால் கூட ஒன்றும் தெரியாது. அதே மாதிரி இந்த சைடு பார்த்தீங்களா, இதான் வழி. ஸோ வந்து யாரும் நான் ட்ரை பண்ணாதீங்க. ஒன்லி ஃபார் என்ன சொல்கிறது, கொஞ்சம் தைரியம் இருக்கணும். ஸோ அதனால் வந்து இது வேணாம். இங்கே கோஸ்ட் ஹண்ட் வந்த மாதிரி எனக்கு தெரியல. ஆக்சுவலாக நிறைய மீன் தான் இங்கே இருக்குது. சரி, உங்களுக்கு க்ளோஸ்அப்பில் காணலாமா? பாருங்க, இந்த ஏரி மீன், குளத்து மீன் சொல்லுவாங்கள்ல, அதுதான் இது. ஃபுல்லாக தான் இருக்குங்க. ஜூம் பண்ணி பார்ப்போம். அழகான ஒரு இருட்டில், அமைதியான ஒரு இருட்டில் இப்படிப்பட்ட உயிரினங்கள்லாம் இங்கே இருக்குது. பார்த்தீங்களா, ஆச்சரியமாக இருக்குல்ல? எல்லாம் ஜாலியாக இருக்குதுங்க. அதுக்கு மேலே போக மாட்டேங்குது, அதுக்கு மேலே டார்ச் போகல. ஆக்சுவலாக இது ஒரு பெரிய ஏரி, ஏரிங்கிறேன், பெரிய குளம். அந்த குளம் வந்து நம்மளுக்கு அவ்வளோ தூரத்துலலாம் பார்க்க முடியாது. ஸோ கிட்ட இருக்குதுன்னு தான் பார்க்கணும். இந்த இதுதான் பார்க்குற தூரம். நிறையா துணியெல்லாம் இருக்குங்க. யாரும் நின்ன மாதிரி இருந்துச்சா? தண்ணியிலேருந்து ஏதாவது பேய் வந்துட போகுது. எப்பா, கட்டெரும்பு. இந்த கட்டெரும்பு பார்க்குறீங்களா பா? சி, இந்த மீன் துள்ளி குதிக்குது, அந்த சவுண்டு வந்து எனக்கு பயமாக இருக்குது. நான் போகிற போக்கில் டார்ச் லைட் ஆஃப் ஆகிட மாட்டேங்க. சரிங்க, அதுதான் அந்த அங்கே தெரியுது, அதுதான் டெட் எண்டு. அது வரைக்கும் போகிறோம். தைரியம் இருந்தால் போகலாமா அப்படிங்கிற மாதிரி நான் எனக்குள்ளே ஒரு சவால் விட்டுட்டு அங்கே போகிறேன். அது வரைக்கும் போயிட்டு கொஞ்சம் பயமாக இருக்க இந்த இடம், பரவாயில்ல, போயிட்டு அப்படியே திரும்பிடலாம். இந்த இடத்துல ஒரு பேட் ஸ்மெல் வருது. ஒரு ஒத்தடி பாதை மாதிரி போகுது. என்னப்பா அது போய்கினே இருக்குது? இதுக்கு மேலே நான் நினைக்கிறேன், இதுக்கு மேலே இதே மாதிரி வழி போய்கிட்டே இருக்குது. இது வரைக்கும் எந்த கோஸ்ட்டும் என் கண்ணில் மாட்டலை. இப்போ வந்து ஆக்சுவலாக நான் எவ்வளோ தூரம் ஆக்சுவலாக வந்தால் எனக்கு முன்னாடி என்ன இருக்குன்னே தெரில. இந்த டார்ச் லைட்டோட பின்னாடி அடிக்கிறேன், உங்களுக்கு பின்னாடி வியூ காமிக்கிறதுக்கு. தெரியுதில்ல, செம்மையாக இருக்குல்ல? ஸோ வந்து இது வந்து ஆக்சுவலாக இது ஒரு டேஞ்சரான ஏரியா. இந்த ஏரியாவுக்குள்ளே யாரும் நைட்டில் இந்த நடமாட்டம்லாம் கிடையாது, ஆள் நடமாட்டம் கிடையாது. அந்தளவுக்கு பீப்புள் வில் நாட் கம் ஹியர். ஸோ நான் ஒரு ட்ரை பண்ணேன். அடிக்கடி இந்த மாதிரி பின்னாடி பார்த்துக்கணும், யாராவது வந்துட்டாங்கன்னா என்ன பண்ணுறது. ஸோ ஒரு டேர் தான், ஒரு ட்ரை பண்ணலாம் அப்படின்ட்டு ஒரு ஐடியாவில் வந்தேன். சொல்ல முடியாது எங்கேண்ணா,
சவுண்ட் நிறைய இடத்துல வருது. பட் இங்கே எனக்கு எதுவும் கோஸ்ட் இருக்கிற மாதிரி தெரில. அந்த மரம் தான் கொஞ்சம் க்ரீப்பியாக இருந்துச்சு. ஸோ அந்த இடத்துல போயிட்டு திருப்பியும் கொஞ்சம் அனலைஸ் பண்ணலாம் அந்த இடத்த. அதாவது என்னோடய வீடியோ எல்லாத்துலேயுமே ஒரு இது மாட்டிடும், என்ன சொல்கிறது, ஒரு பூச்சி அது மாதிரி தான் மாட்டும். இன்றைக்கி ஆக்சுவலாக எனக்கு மீன் தான் மாட்டியிருக்குன்னு சொல்லலாம். யாரும் ஒன்றும் பெருசாக அதை மாட்டலை. திருப்பி அந்த எண்டுக்கு வந்துட்டோம். அங்கே தான் அந்த மரம் இருக்குது. ஒரே நிமிஷம் டார்ச் செக் பண்ணிக்கிறேன். இதுதான் ஃபுல் லைட்டா இல்லை கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்கு. ஆஹா அட ஆமாங்க, கம்மியாக வச்சுருக்கேன். இப்போ தெரியும் நல்லா. பாருங்களேன் அந்த மரத்தை பாருங்கள். எப்பா மரத்தில் தான் பேய் இருக்குங்கிறாங்க. பேய் ஒன்றும் இருக்கிற மாதிரி தெரில எனக்கு. மரத்தையே பார்த்துருவாங்க. மரத்தில் ஏதாவது உட்காந்துருக்கா? ஏதாவது அமானுஷ பிசாசுகள் உட்காந்துருக்குமா? சிலந்தி வலை தெரியுதா? எங்கேருந்து வந்திருக்கு பாருங்க. இந்த மரத்துலேருந்து பளிச்சுன்னு தெரியுதுல்ல, கீழே வரைக்கும் வந்திருக்கு. சரி ஓகேப்பா. நான் ஆக்சுவலாக இந்த இடத்துல வந்து ஏதாவது இருக்குமான்னு ட்ரை பண்ணி பார்த்தேன். ஸோ நம்ம கண்ணில் எந்த ஒரு அமானுஷ விஷயங்களும் நடைபெறல. பட் ஆனால் இந்த இடமே அமானுஷமாக தான் இருக்குது. ஸோ வந்து கொஞ்சம் செம த்ரில்லிங்காக இருக்குது. நான் வரும்போதே கொஞ்சம் திகிலாக தான் இருந்துச்சு எனக்கு. ஸோ ஒரு பயத்தோடு தான் வந்தேன். ஸோ சம்திங் ஏதாவது நடக்கும் அப்படின்னு ஒரு ஹாண்டடான ஃபீலிங் இருந்தது. இந்த மரத்துக்கு கீழே கூட நிற்கிற மரத்துக்கு கீழே சம்திங் ஸ்ட்ரேஞ்ச். ஸோ இந்த இடத்துல வந்து ஐ டோன்ட் நோ. ஸோ எந்த ஒரு அமானுஷேஷன் நடக்கலை, பரவாயில்ல. இருந்தாலும் கொஞ்சம் த்ரில்லிங்காக தான் இருந்தது இந்த டைமில் இங்கே வரத்துக்கு. சவுண்டு வருது. சவுண்டு கேட்குதா? கேட்டுச்சுல? திருப்பியும் கேட்குது பார்த்தீங்களா? ஆக்சுவலாக பயந்துட்டேன். அது என்னன்னு தெரியல. ஆக்சுவலாக அந்த சவுண்டு எப்படி வருதுன்னு தெரியல. அமானுஷேஷன் நடக்கலன்னு சொல்லிட்டு இருந்தால் நடந்துருச்சு. ஏதோ ஒரு சவுண்டு வருது, ஹியூமன் சவுண்ட் மாதிரி தான் இருக்குது. ஆக்சுவலாக இப்பயும் வந்துட்டு தான் இருக்குது. சொல்ல முடியாது. அது ஏதாவது மரத்தில் ஏதாவது
இந்த நேரத்தில் நம்ம தான் சிரிச்சுக்கிட்டு போக மாட்டேங்குது இந்த நேரத்தில். ஓகே, நான் வந்து வேறு ஒரு வீடியோவில் உங்களை பார்க்குறேன். ஸோ இந்த வீடியோ தான் முடிச்சுக்கலாம். உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். ஸோ இது வந்து ஆக்சுவலாக ஒரு எக்ஸ்ப்ளோரிங் மாதிரி ஆகிடுச்சு கடைசியில். ஸோ வேறு ஏதாவது அந்த ஹாண்டட் ஃபாரஸ்ட்டுக்குள்ளே ஆக்சுவலாக போகல இன்றைக்கி. கொஞ்சம் ப்ராப்ளம் ஆகிடுச்சுன்னா இந்த சென்ஸ் கொஞ்சம் அந்த மழை பெஞ்சனால அந்த இடத்துலலாம் நடக்க முடியல. ஸோ அதனால தான் இந்த இடத்துக்கு வந்தேன். அண்ட் ஒரு ஐடியா இருங்க ஆக்சுவலாக வந்து இப்போ தான் தோணுச்சு. என்னென்னா அடுத்த டைம் இந்த இடத்துக்கு வந்துட்டு வந்து என்ன பண்ண போகிறோம்னா, அந்த ஒரு படிக்கட்டு மாதிரி இருந்ததில் அந்த இடத்துல வந்து ஓஜா போர்டு எக்ஸ்பெரிமெண்ட்டோ இல்லை ஏதாவது சம்திங் ஒரு சின்ன கேம் மாதிரி விளாண்டு பார்ப்போம். அப்போ வந்து ஏதாவது அமானுஷ்ய விஷயங்கள் நடக்குதா இல்லையா அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்களை வந்து கமெண்ட்டுகளாக பதிவிடுங்க. நான் எல்லா கமெண்ட்டையும் படிப்பேன். ஸோ ஏதாவது சேஞ்சஸ் பண்ணணும் அப்படின்னா சொல்லுங்கள். ஸோ பார்க்கலாம். அண்ட் சரி, வீடியோ இதெல்லாம் முடிச்சுக்கலாம். ஓகே, பாய்.